நண்பர்களுக்கு வணக்கம். வெல்கம் பேக் டு அவர் பட்டணத்துக்காரன் சேனல். நம்ம சேனல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கால்நடை வளர்ப்புகள குறித்து ரொம்ப விரிவான வீடியோக்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குங்க. நீங்க குடுத்துட்டு இருக்க ஆதரவுகளுக்கு ரொம்ப நன்றி. இன்னைக்கு வந்து நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நண்பர் ஒருவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 40, 50 சேவல்களும், கிட்டத்தட்ட ஒரு 60, 70 விடைகளும், ஒரு 200க்கும் மேற்பட்ட குஞ்சுகளையும் வச்சு அட்டகாசமான ஒரு கட்டுத்தரையும், சூப்பரான ஒரு நாட்டுக்கோழி பண்ணையும் நடத்திட்டு வராருங்க. இவரு வந்து பாத்தீங்க அப்படின்னா 17 வருட காலமா இந்த தொழில்ல வந்து தொடர்ந்து இருக்கிறாரு. வெற்றிகரமா நடத்திட்டு வராரு. அவர சந்திச்சு இன்னைக்கு வந்து அவரோட பண்ணையில எப்படி வந்து பண்ணை அமைப்ப அமைச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம கோழிகள எப்படி வளர்த்துக்கிட்டு இருக்காரு. விற்பனை வாய்ப்பு எப்படி இருக்கு. உள்ளூர்ல விக்கிறாரா, வெளியூர்ல விக்கிறாரா அப்படிங்கிற எல்லா தகவலையும் முழுமையா கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. அது மட்டும் இல்லாம புதிதா இந்த நாட்டுக்கோழி தொழிலுக்குள்ள வர்றவங்களுக்கு எதிர்காலம் எப்படி இருக்கும்? இதுல வந்து லாபம் ஈட்ட முடியுமா? அப்படி லாபம் ஈட்டணும்னா அவங்க என்ன விதமான முயற்சிகள கைவிடணும்? கை கொள்ளணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் முழுசா கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதியவரா இருந்தீங்கன்னா, மறக்காம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் வீடியோக்குள்ள பாருங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். சகோ வணக்கம். வணக்கம் ப்ரோ. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேங்க. நீங்க எப்படி இருக்கீங்க? சூப்பரா இருக்கேன். ரொம்ப நாள் கழிச்சு சந்திச்சிருக்கோம் இல்லைங்களா? ஆமாங்க. ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு வருஷமே ஆயிடுச்சு. மேலதான் இருக்குங்க. மேலதான் ஆமா. இருக்குங்க. சரிங்க பிரதர். இப்போ உங்களுடைய பெயர், நம்மளோட கட்டுத்தரை எங்க இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் ஒரு அறிமுகப்படுத்திக்கீங்களேன். ஓகேங்க. என் பேரு செந்தில்குமாருங்க. சரி. இங்க லோக்கல்ல பாபுன்னு கூப்பிடுவாங்க. ஓகே. நம்ம கட்டுத்தர பாத்தீங்கன்னா இங்க அவினாசி பக்கத்துல நம்பியம்பாளையம் ஓகே, ஓகே. அங்க அமைஞ்சிருக்குதுங்க. அங்க அமைஞ்சிருக்கு. எத்தனை வருட காலமா இந்த கோழி வளர்ப்புல ஈடுபட்டுட்டு இருக்கீங்க? பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 17 வருஷம் இருக்குங்க. கிட்டத்தட்ட 17 வருஷம் இருக்கு 17 இல்லைங்களா? வருஷம் இருக்குங்க. சரி, சரி, அந்த சரி. காலத்துல இருந்தே வச்சிட்டு இருக்காங்க. ஓகே. நம்ம இந்த கமர்ஷியலா பண்றதுக்கு ஆரம்பிச்சது வந்து பாத்தீங்கன்னா 17 வருடங்கள் 17 ஆயிடுச்சு. வருஷம் இருக்குங்க. சரிங்க பிரதர். இப்போ தற்சமயம் நம்ம கட்டுத்தரையில வந்து பாத்தீங்கன்னா, எத்தனை கோழிகள், எத்தனை சேவல்கள், எத்தனை குஞ்சுகள் இருக்கும்? அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். நம்ம பாத்தீங்கன்னா இப்ப கட்டுத்தரையில ஒரு 40 பட்டா இருக்குங்க. கண்டிஷன்ல நம்ம கிட்ட பெருசா இருக்கிறது இல்லைங்க. ஏன்னா ஓகே. பட்டாலேயே நம்ம சேல் பண்ணிடுறோங்க. சரிங்க. பட்டா பாத்தீங்கன்னா ஒரு 40 பட்டா இருக்குங்க. ம், ம். உங்களுக்கு தாய் கோழிகள்னு பாத்தீங்கன்னா ஒரு 70 கோழிகள் இருக்குங்க. 70 70 கோழிகள். கோழிகள் இருக்குங்க. சரிங்க. அது போக குஞ்சுங்க அப்படி இப்படின்னு பார்க்கும்போது ஒரு 150 டு 200 குஞ்சு 200 குஞ்சுகள் வரைக்கும் இருக்கும் இல்லைங்களா? பிரதர் இப்போ இத்தனை கோழிகள வந்து நீங்க மெயின்டெயின் பண்ணிட்டு இருக்கீங்க. எப்படி நீங்க பகுதி நேரமா பார்க்குறீங்களா? முழு நேர தொழிலா இத பண்ணிட்டு இருக்கீங்களா எப்படி? இல்ல பகுதி நேரம் தான் சொல்லணுங்க. சரிங்க. நான் முன்னால ஐடில வேலை செஞ்சுட்டு இருந்தேன். சரிங்க. இப்போ ஓன் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சரிங்க. ஸோ அது போக நம்ம தம்பி ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காப்லைங்க. சரிங்க, சரிங்க. அவர் ஃபுல் டைம் இதுக்குள்ள தான் இருக்காப்லைங்க. ஃபுல் டைமா அவரு ஃபுல் டைம் பார்த்துக்கிறாரு. இதுக்குள்ள தான் பார்த்துட்டு இருக்காப்லைங்க. நீங்க பார்ட் டைமா பார்த்துக்கிறீங்க. நான் பார்ட் டைம் நான் அப்பப்போ வந்து செக் பண்ணிட்டு சரிங்க, சரிங்க. சண்டை வைக்கிறது, சேல் பண்றதோட போயிட்டு இருக்கு. ஆமாங்க. பொதுவா வந்து பாத்தீங்கன்னா, நாட்டுக்கோழியில பல ரகங்கள் இருக்குங்க. சிறுவிடை இருக்கு, பெருவிடை இருக்கு. இன்னும் என்னென்னமோ கலப்பின கோழிகள் எல்லாம் நெறைய இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம இந்த பெரு விடையை மட்டும் செலக்டிவா எடுத்து, அதுவும் இந்த விளையாட்டுகளுக்கு போகக்கூடிய இந்த கோழிகளை மட்டும் உருவாக்குறதுக்கு என்ன காரணம்? 2 விஷயங்க. சரிங்க. ஒண்ணு நீங்க சிறுவிடையாகட்டும், பெருவிடையாகட்டும் வளர்ற காலங்கள்ங்கிறது ஒண்ணுதான். இப்ப இது 6 மாசம் எடுக்குது, 1 வருஷம் எடுக்குது அப்படின்னா, அதுவும் 6 மாசம் எடுக்கும், 1 வருஷம் எடுக்கும். 1 வருஷம் எடுக்கும். நீங்க 6 மாசத்துல இது ஒரு 4 கிலோ 5 கிலோ சைஸ் வரும்போது 4 கிலோ சைஸ் வரும்போதுங்க சிறுவிடை பாத்தீங்கன்னா 2.5 கிலோ வரும். 2.5 கிலோ வந்துரும். ஆமாங்க. அப்புறம் அது வந்து மீட் பர்பஸ்க்கு மட்டும் யூஸ் ஆகும் சிறுவிடைங்கிறது. சரிங்க. உங்களுக்கு பெருவிடைங்கிறது பாத்தீங்கன்னா விளையாட்டு போன்ற எல்லா விஷயத்துக்கும் இது இருக்கு, யூஸ் ஆகுங்க. சரி. ஸோ மல்டி பர்பஸுங்க. அதே சமயம் நீங்க ஒன்றும் இல்லை மீட் பர்பஸ்க்கே பண்ணீங்கன்னாலும் ஓகே. இது உங்களுக்கு 1.5 கிலோ ஒரே தீவனம் தான் நீங்கும். ஓகே. ஒரே டைம் தான் எடுக்கும். சரி. உங்களுக்கு ஒரு கோழிக்கு 1.5 கிலோ நீங்க கனெக்ட் பண்ணீங்கன்னா கூட ப்ராஃபிட் லாபத்துல தான் இருக்குங்க. சரிங்க பிரதர், ரொம்ப அருமையா சொன்னீங்க. இப்ப இந்த 17 வருட காலமா வந்து நீங்க கோழி வளர்ப்பை விடாம தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கீங்க. நிறைய இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க, நிறைய நஷ்டங்களை சந்திச்சிருப்பீங்க. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். அது இழப்புகள்ங்கிறது 2 விஷயங்க. ஒண்ணு நேச்சுரலா நடக்கிறது, அது நம்ம கண்ட்ரோல் மீறி போயிடுறது. அதுக்கும் ரீசன் வந்து நாமளா தான் இருப்போம். எல்லாமே மேனுவல் மிஸ்டேக்ஸ்ல தான் நடக்கிறதுங்க. சரிங்க. ஒண்ணுக்கு இன்ஃபெக்ஷன் இருக்கும்போதே பார்த்து க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனைகளை தனிமைப்படுத்தி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டோம், இல்ல அதை அகற்றிட்டோம்னா, பண்ணையில இருந்து அகற்றிட்டோம்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. பிரச்சனை இல்ல. நீங்க அது கொஞ்சம் கேர்லெஸ்ஸா விட்டுட்டீங்க அப்படின்னா, இதை பொறுத்த வரைக்கும் ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னா இழப்பு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய லெவல்ல இருக்கும். பெரிய லெவல்ல இருக்குங்க. சரிங்க. முதல் பண்ணை ஆரம்பிக்கும் போது எத்தனை கோழிகள் ஆரம்பிச்சீங்க?
நான் ஸ்டார்ட் பண்ணது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வெடை ஒரு சேவலுங்க. ஒரே வெடை ஒரே சேவல், ஒரு ஜோடியில தான் ஒரு ஆரம்பிச்சிருக்கு. ஜோடியில ஆரம்பிச்சது தானுங்க. அதுதான் இன்னைக்கு இத்தனையா ஆமாங்க. அதுவும் வந்து கறிக்காக வளர்த்த ஆரம்பிச்சது, விளையாட்டுக்குன்னு இல்லைங்க. கறிக்காக வளர்த்த ஆரம்பிச்சுங்க. அது பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வெடை ஒரு சேவல்ல ஆரம்பிச்சது பாத்தீங்கன்னா ஒரு 30-40 உருப்படி ஆச்சுங்க. சரிங்க. அதை 30-40 உருப்படி ஒன்னா சேல் பண்ணிட்டு அப்புறம் போய் நல்ல நல்ல லைனேஜ்ல சரி நல்ல சேவலா எடுக்கிறதுக்கு ஆரம்பிச்சோன்னு வைங்களேன். நல்ல சேவல் நல்ல விடையை எடுத்துங்க மறுபடியும் செட் பண்ணதுதாங்க. நல்ல தரமானதாங்க. அது போக நம்மளதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 30 வருஷமா ஆத்தாலாம் வளர்த்திட்டு இருந்ததே பாத்தீங்கன்னா நம்மளோட ஓன் லைனேஜ்னு சொல்லிக்கிறதுனா நான் ஜென்ரேஷனா வச்சுட்டு இருக்கிறதா இன்னும் அழியாம வச்சிருக்கேங்க. சரி நம்ம ஐயங்காலத்துல ஆத்தா காலத்துல இருந்து ஒரு வெள்ளக்கால் லைனேஜ் பாத்தீங்கன்னா சரிங்க அது தொடர்ந்து இருந்துட்டே இருக்குங்க. அது போகத்தான் எக்ஸ்ட்ரா உருவாக்கி இருக்குமே தவிரங்க இப்ப வரைக்கும் அது பீட் பண்ற அளவுக்கு கோழி இல்லைங்க. நம்ம வந்து நம்ம கிட்ட அதுதான் பெஸ்டா இருக்குன்னு வைங்களேன். சரி பிரதர், இப்போ நீங்க சொன்ன மாதிரி அந்த ஒரே லைனேஜ் தான் கொண்டு வந்துருக்கீங்களா இல்ல பலதரப்பட்ட லைனேஜ்? நம்மளது இப்ப பாத்தீங்கன்னா நம்மளோட ஓன் லைனேஜ் இருக்குங்க. ஆத்தா காலத்துல இருந்து வச்சிருக்கிற வெள்ளக்கால் பொன்றம் வெள்ளக்கால் காகம் அந்த மாதிரி நிறங்கள்ல வருங்க. சரிங்க. ரொம்ப கலர் நல்லா வருங்க. அந்த மாதிரி லைனேஜ் பாத்தீங்கன்னா அது அழியாம வச்சுட்டே இருக்கேன். அது ஒன் ஆஃப் த லைனேஜ்ங்க. அது போக தலைவர் இருக்குங்க, தம்பி என்னது இருக்கு, மகேசன் இருக்கு. மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா ஒரு 60% தலைவர் இருக்குங்க. ஒரு 30% தம்பி என்னது இருக்கு, ஒரு 10% மகேஷ் என்னது இருக்குதுங்க. சரி பிரதர், ரொம்ப அருமையா சொன்னீங்க பிரதர். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கோழிகளை வந்து நீங்க எங்க சேல் பண்றீங்க? அதாவது வந்து உள்ளூர் வியாபாரத்தை பாக்குறீங்களா, வெளியூர் வியாபாரத்தை பாக்குறீங்களா? எது வந்து உங்களுக்கு வந்து லாபகரமானதா இருக்கு? இல்ல எப்பவுமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா ரெண்டுமே உங்களுக்கு மார்க்கெட் பிரைஸ்ங்கிறது ஒண்ணுதானுங்க. சரிங்க. உங்களுக்கு உள்ளூர் வியாபாரங்கிறது கவுண்ட் கம்மிங்க. கவுண்ட் கம்மிங்க. ஏன்னா நம்மளுக்கு லீகலா விளையாட்டெல்லாம் அலோவ் பண்ணாததான் கேட்டீங்க. உள்ளூர் வியாபாரம் பாத்தீங்கன்னா கவுண்ட்ங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி தான். கம்மியா இருக்கு. வெளியே ஒரு 10 சேவல் விற்குதுன்னா இங்க 2 சேவல் தான் விற்குங்க. சரிங்க. ஸோ அப்போ ஆப்வியஸா பாத்தீங்கன்னா வெளியூர் வியாபாரம் தான் கை கொடுக்குதுங்க. சரிங்க. அது நாம கொஞ்சம் டைமிங் இல்ல பத்தாதங்காட்டி பட்டாலேயே சேல் பண்றங்காட்டிங்க. சரிங்க. நம்ம கோழிக்கு போறது எல்லாமே மேங்களூர், ஆந்திரா அந்த மாதிரி தான் போகுதுங்க. சரிங்க. பட் வந்து நம்ம லோக்கல்ல ஒரு 7 வருஷமா ஒருத்தருக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அவர் எடுத்துட்டு போய் ரெடி பண்ணி அவரு வெளியே அனுப்பிட்டு இருக்காரு. வெளியில அனுப்பிச்சிட்டீங்க. அதாவது முகச்சலுக்கு வரக்கு முன்னாடி கொடுத்துறீங்களா, முகச்சலுக்கு அப்புறம் கொடுக்குறீங்களா? ஒரு டைம் வராங்க அப்படின்னா ஒரு 5 கோழி முகச்சல் இருக்கும், ஒரு 5 கோழி முகையாம இருக்கும். சரிங்க. வந்தா 10 உருப்படி 15 உருப்படி ஒட்டுக்க எடுத்துப்பாங்கன்னு வைங்களேன். சரிங்க பிரதர். இப்போ இந்த பட்டா வந்து ஆவரேஜ் என்ன பிரைஸ்ல வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க? ஆவரேஜ் நாம கொடுக்கறது 9 ரூபா ரேட் கொடுத்து 9 ரூபா ரேட் கொடுத்துட்டு முகஞ்சாலும் முகையாட்டியும். சரிங்க. ஆவரேஜ் பல்கா ஏன்னா பல்கா தான் நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கு. ஒன்று ரெண்டு இப்போ செலக்டிவா ப்ரீடிங் கேட்கும் போது ஒரு ஸ்பெஷல் ரேட் வரும்னு வைங்களேன். சரிங்க. ரொம்ப எல்லாம் விற்கிறது இல்லைங்க. சரிங்க. இதுல இருந்து ஒரு நான் சொன்ன ரேட்ல இருந்து ஒரு 80% ஆட் ஆகி வரும். ஓகே ஓகே ஓகே. இப்ப வெளி மாநிலங்கள்னா எந்த ஏரியால வந்து அதிகமா நமக்கு வந்து சேல் ஆகுது? உங்களுக்கு மேங்களூர், டாடா நகர் மெயினுங்க. மேங்களூர், டாடா நகர், அதுக்கப்புறம் உடுப்பி. சரிங்க சரிங்க. ஸோ மெயினா மேங்களூர், டாடா நகர் தான். சரிங்க பிரதர். சேல் அதிகங்க. இப்ப மாசம் எவ்வளவு பட்டாக்கள் நம்மளால கொடுக்க முடியுதுங்க? எவ்வளவு கொண்டு வர முடியுது? பட்டா ப்ரொடக்ஷன் தான் இப்ப கொஞ்சம் காம்ப்ளெக்ஸ் டாஸ்கா இருக்குன்னு வைங்களேன். கொஞ்சம் முன்னால நிறைய பண்ணிட்டு இருந்ததுங்க. 20 வட்டா 25 வட்டா மாசம் கொடுத்துட்டு இருந்ததுங்க. சரிங்க சரிங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஆவரேஜ் ஒரு 10 பட்டா கொடுத்துட்டு இருக்கோங்க. ஏன்னா அதாவது எப்படின்னா உங்களுக்கு எல்லாம் சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் ஒரு சில லைனேஜ்ல ஒரு சில பொட்டைகள்ல வந்துட்டு இருந்தது, முகச்சல் கம்ப்ளைண்ட் வந்துட்டு இருந்தது, சைஸ் வராம இருந்தது. எல்லாத்தையுமே ரொம்ப ஓவர் சைஸ் வந்துட்டு இருந்ததுங்க. ஸோ அதை எல்லாமே ஆமா உங்ககிட்ட நான் கேட்கணும்னு நினைச்சேன். ஒரு சேவல் பார்த்த கிட்டத்தட்ட ஒரு 7 கிலோக்கு மேல ஒரு வெயிட்டான ஒரு பெரிய சேவலோட பாத்தீங்க. அது பிரீடிங் சேவலுங்க. சரி சரி சரி. அது பாத்தீங்கன்னா அது உங்களுக்கு வெயிட் தான் 7 கிலோ வருமே தவிர சைஸ்ல பாத்தீங்கன்னா அது ஒரு 4.5 கிலோ சாவல் மாதிரி தெரியும். பாக்குறதுக்கு அப்படி தெரியுது. ஆனா தூக்க முடியல கையில, அவ்வளவு வெயிட்டா இருக்கு. ஃபிட்னஸ்ங்க. அந்த மாதிரி ஃபிட்னஸ். சரிங்க. குட்டி குட்டி இஷ்யூஸ் இருந்தது எல்லாமே அட்ரஸ் பண்ணீங்க. அந்த மாதிரி விடைகளை சேவல்கள் எல்லாம் லிஸ்ட் பண்ணீங்க. சரி. இப்போ கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நம்மளது ஒரு 100 கணக்குல பொட்டை இருந்ததுங்க. அளவு இல்லாம ப்ரொடக்ஷன் ஆயிட்டு இருந்தது. மாசம் 20 பட்டை 25 வட்டை கொடுத்துட்டு இருந்ததுங்க. சரிங்க. இப்போ நம்மளுக்கு அதுக்கு அந்த அளவுக்கு டைமிங் இல்ல. அப்புறம் உங்களுக்கு அதுல செகண்ட் குவாலிட்டியும் வந்துட்டு இருந்தது. செகண்ட் குவாலிட்டிங்கிறது அரெஸ்ட் பண்ணியாச்சு. மொத்தமா வாஷ் அவுட் பண்ணிட்டுங்க. சரி சரி. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மட்டும் தான் வச்சிருக்கீங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மட்டும் தான் வச்சிருக்கு. சோ அதனால ஒரு மாசம் ஒரு 10 பட்டா. சரிங்க சரி. அந்த ரேஞ்சுக்கு வருவாங்க. இப்போ அந்த பெருசா ஒரு சேவல் நான் பார்த்தேன் இல்லைங்களா, கிட்டத்தட்ட ஒரு 7 கிலோ வெயிட், உண்மையாலுமே கம்பீரமா ரொம்ப பெருசா இருந்தது. அது பேடுன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, பேடு சேவல். இப்போ அந்த மாதிரியான சேவல்களுக்கு எந்த மாதிரியான பொட்டைகளை போடுறீங்க, எப்படி குஞ்சுகள் உற்பத்தி பண்றீங்க? உங்களுக்கு பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி பேடுனா என்ன கம்ப்ளைண்ட் இருக்குங்கன்னா முகச்சல் லேட் ஆகும், கத்திக்காலுக்கு ஓடும் அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்குங்க. சரிங்க. இது பாத்தீங்கன்னா பர்த்ல பேடு கிடையாதுங்க. இப்போ ஒரு குருத்தாடி வந்ததுல பேடா இருக்குதுங்க. எப்பவுமே வந்துங்க பட்டாள சேவலா இருக்கும், சிறுவங்கு கோழியா இருக்கணுங்க.
சரிங்க. அது ஒரு குருத்தாடி வந்தபோது பேட் ஆகுதுன்னா அதுல அந்த கம்ப்ளைண்டே வராது. நீங்க அது எந்த பொட்டிக்கு வேணாலும் போடலாம், எதுக்கு வேணாலும் போடலாம், கம்ப்ளைண்டே வராது. கம்ப்ளைண்ட் எல்லாம் வராது. அதுலயும் நம்ம வச்சு நம்மளது பாத்தீங்கன்னா ஒரு 8 மாசம் 9 மாசத்துல முகச்சல் வர மாதிரி செட் பண்ணி வச்சிருக்கிறேங்க. சரிங்க. நீங்க ஒரு 40 வட்டா இருக்குது அப்படின்னா ஏதோ 1 2 ரேர் கேஸ் ஒரு 11 மாசம் ஆகுங்க. மினிமம் எத்தனை கிலோ போட்டா போடுவீங்க அந்த சேவலுக்கு? போட்டா அந்த சேவலுக்கு பாத்தீங்கன்னா விட அளவு தரத்துல தான் போடுவோங்க. ஏன்னா ரொம்ப பேர் விட்டு போடும் போதுங்க உங்களுக்கு ஆப்வியஸா ரொம்ப பெருசா வந்துடும், குஞ்சுகள் ரொம்ப பெருசா இதே மாதிரி விழுந்துரும். ஆமாங்க. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா விடை ஃபில்டர் பண்றதுங்க. சின்ன சேவல் விடுறவக்கு பெரிய விட்டைகளை வச்சுக்கிறது, சரி. பெரிய சேவல் விடுறவக்கு அளவான பாலவ சைஸ் விட்டைகளை வச்சுக்கிறதுங்க. அதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 4 கிலோ 4.5 கிலோ பக்குவத்துல கோழி நல்லா அடிக்குங்க, நல்லா இருக்கும். ஆமாங்க. இப்போ இந்த தீவன மேலாண்மை அப்படின்னு வரும்போது என்ன விதமான தீவனங்கள் கொடுக்குறீங்க? அதாவது வந்து விளையாட்டுகளுக்காக தயாராகக்கூடிய சேவல்களுக்கும் பட்டாக்களுக்கும் என்ன விதமான தீவனங்கள் கொடுக்குறீங்க? தாய்க்கோழிகளுக்கு என்ன கொடுக்குறீங்க? குஞ்சுகளுக்கு என்ன கொடுக்குறீங்க? கொஞ்சம் விரிவா உங்களுக்கு நம்ம இதுல பெருசா நம்ம எதுவும் புதுமையா எதுவும் பண்றது கிடையாதுங்க. சரி. சாவலுக்கு 100% கம்பு மட்டும் தானுங்க. நீங்க இன்னும் ராய் கொடுத்தீங்கன்னா இன்னும் ஃபிட்னஸ் அதிகமா வருங்க. சரி. பட் வந்து அந்த இடத்துல உங்களுக்கு வந்து நீங்க கமர்ஷியலா பண்ணும்போது 1 2 சேவல் வச்சிருக்கிறவங்க ராய் கொடுக்கலாங்க, என்ன வேணாலும் பண்ணலாம். பட் வந்து நீங்க ஒரு கமர்ஷியலா ஒரு பிசினஸா எடுத்து பண்ணும்போதுங்க, சரி, கம்பு மட்டும் கொடுத்தாவே போதுங்க. அதே ஃபீஸிபிள் தான். கம்பு மட்டும் கொடுத்தீங்கன்னாவே பாடி ஃபிட் எல்லாமே வந்துரும். நீங்க அதனால அது எதுவும் பெருசா அடிஷனலா எதுவும் பண்ண வேண்டியது இல்லைங்க. ஓகே ஓகே. நீங்க வெளியே சுத்துற தாய்க்கோழிகளுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு மக்காச்சோளம், அரிசி, கம்பு இது 3 எல்லாமே கலந்து கொடுக்கலாங்க. அது உங்களுக்குங்க எவ்வளவு கவுண்ட் இருக்குங்கிறத பொறுத்து தானுங்க. அதாவது எப்படின்னா நீங்க ஒரு தோட்டத்துல ஒரு 3 ஏக்கர் தோட்டம் இருக்குது, ஒரு 5 பொட்டை மட்டும் வச்சிருக்கீங்கன்னா வெறும் 5 அரிசி மட்டும் அரைச்சிங்கன்னா போதும். ஏன்னா அதுக்கு உண்டான மேய்ச்சல் இருக்குங்க. சரி. நீங்க அதே இடத்துல 15 பொட்டைக்கு வச்சிருக்கீங்க அப்படின்னா அடிஷனலா உங்க கம்பு ஆட் பண்ணலாங்க. அதே இடத்துல 30 பொட்டைக்கு வச்சிருக்கீங்கன்னா சரி, ஆப்வியஸா உங்களுக்கு மக்காச்சோளம் ஆட் பண்ணணும். மக்காச்சோளம் நீங்க எந்த மாதிரி இடத்துல எவ்வளவு கோழிகள் வச்சிருக்கீங்கிறது பொறுத்து தீவனம் இன்க்ரீஸ் பண்ணணுங்க. ஓகே ஓகே. குஞ்சுகளுக்கு பாத்தீங்கன்னா நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஆமா. விஷயங்கள் தான். உங்களுக்கு ஒரு 90 நாளைக்கு பாத்தீங்கன்னா கோழி தீவனம், கம்பு. கண்டிப்பா வெறும் கோழி தீவனத்துல நிறுத்தக்கூடாதுங்க. 200% கம்பு இருக்கணும். 100% சூடு, இது 100% குளிர்ச்சி அப்படி இல்லைங்களா? அதே தானே. சரி சரி. ஃபீடு கொடுக்கும் போதுங்க அப்ப அந்த கறி கட்டி வராதுங்க. நீங்க கம்பு கொடுக்கல அப்படின்னா உங்களுக்கு வந்து அது திரும்ப 90 நாள் கழிச்சு நீங்க மேய்ச்சல் முறைக்கு வரும்போதுங்க, சரி, அதுக்கு தீவனம் எடுக்க தெரியாதுங்க. திரும்ப ஃபீடு மட்டும் தான் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். சரி. 4 நாள்ல குஞ்சு வத்த பாக்குங்க. நீங்க இது கொடுக்கும் போதுங்க உங்களுக்கு அதாவது உங்களுக்கு ஹெல்த் வைஸும் உங்களுக்கு அப்படியே மெயின்டைன் ஆயிக்குங்க. அதே சமயம் உங்களுக்கு வெளியே வந்தாலும் அது அப்படியே உங்களுக்கு தரம் குறையாம அப்படியே மேய்ச்சலுக்கு வந்து வளர்ந்துருங்க. இப்ப வந்து கோழிகளை வந்து எதில் அடை வைக்கிறீங்க? தாய்க்கோழியில வைக்கிறீங்களா இல்ல இன்குபேட்டர் யூஸ் பண்றீங்களா? குஞ்சுகளை எப்படி உற்பத்தி பண்றீங்க? இன்குபேட்டர்ல யூஸ் பண்றது இல்லைங்க. இன்குபேட்டர்ல பெருசா எதுவுமே வச்சுக்கிறது இல்லைங்க. தாய்க்கோழியில தானுங்க. உங்களுக்கு 100% ப்ரொடக்ஷன் எனக்கு பெருசா இன்குபேட்டர்ல சக்சஸ் ஆகுமா இல்ல தாய்க்கோழியில் சக்சஸ் ஆகுமா? தாய்க்கோழிலேயே நல்லபடியான ப்ரொடக்ஷன் இருக்குங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க 12 மட்டும் வைக்கிறீங்கன்னா 12க்கு 12 10க்கு 10 அச்சீவ் பண்ணுங்கிறதே இல்லைங்க. இந்த விளையாட்டுக்குன்னு வளர்த்தும் போதுங்க, சரிங்க, நீங்க உங்களுக்கு மினிமம் ஒரு கோழிக்கு 5 குஞ்சு இருந்தாவே இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் சக்சஸ் தான். ஆமாங்க. சரிங்க. நமக்கு என்ன ரேஷியோ கிடைச்சிட்டு இருக்கு? நம்மளுக்கு அந்த ரேஞ்ச் இருக்குங்க. 5 to 8 தாய்க்கோழியில் வைக்கும்போது என்னன்னா ஒரே அதுக்கு என்னங்கன்னா நாங்க என்ன இந்த சக்சஸ் ரேட்டுக்கு ரீசன் என்னங்கன்னா, சரி, தாய்க்கோழிகள் உங்களுக்கு அதே தாயில முட்டை எடுத்து வைக்காமீங்க. நாங்க பொட்டைகளை ஆல்ரெடி ஃபில்டர் பண்ணி வச்சிருக்கோம். எங்களுக்கு அதுல 10 பட்டா வந்தாலும் ஒரே மாதிரி தான் வரும். ஓகே. சோ அதனால நாங்க என்ன பண்ணி வச்சிருக்கோம்னா புதுசா மொட்டு சேர கிறுக்குழுக வச்சுட்டே வருவோம். நாம வேணும் லைன் நம்ம விடைக நிறுத்துறோம், சேவல் நிறுத்துறோம் பொட்டைக்கு அப்படிங்கும் போதுதான் சரி அதுக்குன்னே வெயிட் பண்ணி சோ அந்த பொட்டையிலே வைப்போம். எனக்கு 2 குஞ்சு வந்தாலும் ஓகே, 2 விடை வந்தாலும் நிறுத்துவோம், 2 சேவல் வந்தாலும் நிறுத்துவேங்கிற போதுதான் ரைட். சோ இந்த சேவல் இந்த விடையும் சூட் ஆயிருக்கு, இதுல நம்ம விடை நிறுத்தணும் சேவல் நிறுத்தணும் மட்டும்தான் அந்த அதே தாய்க்கோழியில வைப்போங்க. அதே முட்டையை இல்லாட்டி மொட்டை பழசாகிறதுக்குள்ள சரி வச்சுட்டே இருப்போம். வச்சுட்டே இருப்போம். சரி பிரதர், எவ்வளவு நாட்கள் வந்து குஞ்சுகள் வந்து தாய்க்கோழியோட வச்சிருக்கீங்க? எப்ப பிரிச்சு விடுறீங்க? உங்களுக்கு 90 நாள் இருக்குங்க. 3 மாசம் கோழியோட அதுக்கப்புறம் தான் பிரிச்சிருவாங்க. ஓகே பிரதர், ரொம்ப அருமையா சொன்னீங்க. இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நோய்கள் மேலாண்மை அப்படிங்கும் போது என்ன விதமான மருந்துகள் யூஸ் பண்றீங்க? ஆங்கில மருந்துகளா, இயற்கை மருந்துகளா? அதே மாதிரி வந்து தடுப்பூசிகள் என்னென்ன போடுறீங்க? அதை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்க. இதுக்கு நாங்க பெருசா நாட்டு மருந்துன்னு சொல்ல முடியாதுங்க. பெரிய லெவல்ல மருந்து யூஸ் பண்றது இல்லைங்க. வேக்சினேஷன் ப்ராப்பரா பண்றோங்க. குஞ்சுகள்ல பாத்தீங்கன்னா நம்ம உங்களுக்கு பண்ணை கோழி அளவுக்கு நீங்க இதுக்கு F1 IBD அந்த லெவல்ல எல்லாம் மெயின்டைன் பண்ணணுங்கிற அவசியம் இல்லைங்க. இதுகளை பொறுத்த வரைக்கும் நீங்க லசோட்டா டைரக்டா போலாம்.
ஒரு 1 மந்த்துங்கும் போது லசோட்டா போலாங்க. சரிங்க. அப்புறம் நீங்க ஒரு 4 மந்த் ஆகும்போது ஆர்டிவிக்கு போட்டீங்கன்னா ஓகே. ரொட்டேஷனல் பேசிஸ்ல உங்களுக்கு எப்படி 4 மந்த்ஸ் ஒன்ஸ் 3 to 4 மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து கிளைமேட்டை பொறுத்துங்க. சரிங்க. ஒரு கிளைமேட் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னா முன்னாலே R2P ஆர்டிவிக்கு இல்லாட்டி R2P பண்ணிடுவோங்க. ஓகே ஓகே. அது 3 மந்த்ஸா இருந்தாலும் இல்ல கிளைமேட் வந்து ஒரு 4 மந்த்ஸ்க்கு அது மெயின்டைன் ஆகுது சரிங்க அப்படின்னா 4 மந்த்ஸ்க்கு அப்புறம் அடுத்த கிளைமேட் ஸ்டார்ட் ஆகும்போது உங்களுக்கு R2P பண்ணுவாங்க. சரிங்க பிரதர். இப்போ இந்த தடுப்பூசிகள் போடுறதுனால வந்து கோழியத்தோட வீரியம் குறைஞ்சிரும், அதோட தரம் கம்மியாயிரும்னு ஒரு மித்து இருக்குது. அது உண்மையா பொய்யா உங்களை பொறுத்த வரைக்கும்? அது உங்களுக்கு எதிர்ப்பு சக்தி உருவாக்குறது அந்த தடுப்பூசிகளோட வேலைங்க. சரிங்க. ஒண்ணுக்கு ஆன்டிபயோட்டிக் இன்க்ரீஸ் பண்றதுனால எந்த விதமான பாதிப்பு அது தரம் குறையாது. அதெல்லாம் வந்துங்க உங்களுக்கு அந்த நீங்க சொன்ன மாதிரி அது மித்து தான். ஓகே. என்ன பொறுத்த வரைக்கும் ஏன்னா நாமளும் கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷம் 17 வருஷம் பண்ணிட்டு இருக்கோங்க. சரிங்க. சாவல் சண்டக மீன் எல்லாம் சொல்ல முடியாதுங்க. அதோட விளையாட்டு நல்லாவே அது உண்டான அது நேச்சரா என்ன இருக்கோ அது. இது வந்து ஜஸ்ட் உங்களுக்கு இது எதுவுமே உங்களுக்கு போய் பண்ண போறது இல்ல. ஜஸ்ட் எதிர்ப்பு சக்தி இன்க்ரீஸ் பண்ணுது. ஓகே. ஆன்டிபயோட்டிக் இன்க்ரீஸ் பண்ணுது. சோ அதனால சண்டை குறைஞ்சிருங்கிறது 100% மித்து தான். ஓகே பிரதர். இப்பதான் முக்கியமான ஒரு செக்மெண்ட்டுக்குள்ள வர்றோம். இந்த கேள்விகள் எல்லாமே இனி வரப்போறது கேள்விகள் ரொம்ப முக்கியமானது. என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பு அப்படிங்கிறது வளர்ந்துகிட்டு இருக்கா வீழ்ந்துகிட்டு இருக்கா உங்களை பொறுத்த வரைக்கும்? எப்படிங்கன்னா உங்களுக்கு அது ஒரு கட்டத்துல ரொம்ப இன்க்ரீஸ் ஆச்சு. சரிங்க. அதுக்கப்புறம் இப்ப கொஞ்சம் வீழ்ந்துட்டு தான் இருக்குங்க. ஏன்னா நம்மளோடதான் நீங்க பாத்தீங்கன்னா 100 பொட்டை 150 பொட்டை வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருந்து இப்ப வெறும் 60-70 பொட்டைக்கு மாறிச்சு. அப்படி பாதிக்கு பாதி ஆயிடுச்சு. ஏன்னா ரெண்டாவது என்னன்னா கிளைமேட் உங்களுக்கு ஒரு 100% குவாலிட்டியா ஒன்ன கிரியேட் பண்றதுங்கிறது கொண்டு வந்து சேல் பண்றதுங்கிறது சரியான டஃப் ஜாப் ஆயிருச்சுங்க. புரியுது. ஒண்ணுங்க. ரெண்டாவது உங்களுக்கு உயிருள்ள பொருள் கோழின்னு இல்லைங்க, எந்த பொருள் வச்சு பண்ணாலும் அந்த அளவுக்கு ரிஸ்க் அதிகங்க. எல்லாருமே ஒரு ஆர்வத்துல உள்ள வந்துட்டு இப்ப நிறைய போயிட்டாங்க. பழைய ஆளுங்க தான் இருக்கிறாங்க. புதுசா உருவாக்குறேன்னு சொல்லிட்டு 10 லட்சம் போட்டு பண்ணி ஸ்டார்ட் பண்ணவங்க எல்லாம் இன்னைக்கு எல்லாமே போயிட்டாங்க. சரிங்க. இது வந்து இன்னைக்கு 10,000க்கு விற்கிறோம்னா 9,000க்கு விற்கிறோம், 10,000க்கு விற்கிறோம் அப்படின்னா அது ஒரு நாள்ல நடந்துறது கிடையாதுங்க. நீங்க இன்னைக்கு புதுசா பண்ண ஆரம்பிச்சுங்க 9,000 10,000க்கு நான் விற்க முடியும் அப்படிங்கறதெல்லாம் கிடையாதுங்க. இது நிறைய கத்துக்கணுங்க. டே பை டே லேர்னிங்ஸ் தான். ஒரு குறிப்பிட்ட டைம் எடுக்குங்க. இப்போ தொழில் முறையில இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பை கையில எடுத்தோம் அப்படின்னா சக்சஸ் பண்ண முடியுங்களா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை? நான் சஜஸ்ட் பண்றது என்னங்கன்னா பார்ட் டைம் பண்ணீங்கன்னா தப்பிச்சுக்கலாம். சரிங்க. ஓகே. ஃபுல் டைம் நான் இதுதான் பண்ணுவேன் அப்படின்ட்டு வந்தா 100% அனுபவம் இல்லாம பண்ண முடியாது. நான் 10 வருஷமா இருக்கேன்னா இழப்புகள் இருக்கும் அப்படிங்கிறீங்க. ஆமாங்க. அதை தாண்டி வரக்கூடிய மனப்பக்குவம் அவங்க இதுல வந்துங்க. நீங்க புதுசா வரேன் பழசா வரேங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. பழைய ஆளுங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. ரொம்ப ஆழமா இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா இப்ப நாங்கெல்லாம் பாத்தீங்கன்னா எங்களுக்கு இழப்பு இல்ல, நாங்க 100% பர்ஃபெக்டா மெயின்டைன் பண்றங்கிறதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் கிடையவே இல்லை. எங்களுக்கு இழப்பு இருக்குங்க. ஆனா அதுல இருந்து ஓவர் கம் பண்ணி வரக்கூடிய மனப்பக்குவம் இருக்குங்க. ஏன்னா நாங்க பாத்திருப்போம் ஒரு 17 வருஷம் இருக்கோம்னா நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு பிரச்சனைகளை சந்திச்சிருப்போம். அதுல இருந்து ஓவர் கம் பண்ணி வந்திருப்போம். ஸ்டாண்டர்டாவே அது எங்களுக்கு பிரச்சனையா தெரியாது. வந்தா ஒரு 10 நாள் எக்ஸ்ட்ரா எஃபோர்ட். சரிங்க. லாஸா ஒரு 6 மாசம் எக்ஸ்ட்ரா எஃபோர்ட். ஓகே. அவ்வளவுதாங்க. சரி. பட் நீங்க புதுசா வராங்க அப்படின்னா நீங்க அவங்க இந்த புதுசா கையில இருந்து இன்வெஸ்ட் பண்ணிருப்பாங்க. ஓகே. ரெண்டாவது அதுக்கு கரெக்டான சொல்யூஷன் என்னங்கிறது தெரியாதுங்க. சோ இதெல்லாம் உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டா டிப்ரெஷனை கிரியேட் பண்ணிரும். ஆப்வியஸா அவங்க வந்து தொழில் விட்டுட்டு தான் போறாங்க. அது லாஸா கன்சிடர் பண்ணிட்டு போறாங்க. இது வந்து நம்ம இதை பொறுத்த வரைக்கும் அப்படி பண்ணவே கூடாதுங்க. என்னன்னா இந்த தொழில் இல்லைங்க, எந்த தொழிலா இருந்தாலும் உங்களுக்கு வந்து நீங்க எந்த அளவுக்கு ஸ்டாண்ட் பண்ணி இருக்கீங்கிறத பொறுத்து உங்களோட சக்சஸ் ரேட். ஒரு நாள்ல சக்சஸ் வந்துடாதுங்க. ஓகே பிரதர். இப்போ எனக்கு என்ன ஒரு சந்தேகம் அப்படின்னா, புதுசா ஒருத்தர் வந்து இந்த தொழிலுக்குள்ள வராரு, அதாவது நாட்டுக்கோழி வளர்ப்புக்குள்ள வராரு, கட்டுத்தரையாவே போடுறாருன்னு வைங்களேன். அவர் குஞ்சுகளா விற்பனை பண்றது லாபகரமா இருக்குமா, இல்ல வந்து தாய்க்கோழிகளை விற்பனை பண்றது லாபகரமா இருக்குமா, இல்ல பட்டாக்களை விற்பனை பண்றது லாபகரமா இருக்குமா? இல்ல அதை பத்தி சொல்லுங்க. லாபகரங்கிறது பாத்தீங்கன்னா நீங்க பட்டா இல்லாட்டி கண்டிஷன்ல சேல் பண்றதுதான் லாபகரங்க. ஓகேங்க. பட் நான் என்ன சொல்றேன்னா புதுசா வந்தோடனே கட்டுத்தர போடாதீங்கன்னு சொல்றேன். 200% போடாதீங்க. சரிங்க. சிம்பிளா ஒரு 4-5 கோழியில ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே. அப்படியே வளர்த்துங்க. சரி. ஒவ்வொன்னா சேல் பண்ணுங்க. வர பட்டாக்களை சேல் பண்ணுங்க. சரிங்க. திரும்ப நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணலாம்னா அந்த 10 பட்டா உருவாக்குறீங்களா, அந்த 10 பட்டால ஒரு 5 கொடுத்துட்டு ஒரு 5 நிறுத்துங்க. 5 கண்டிஷன் பண்ணி சேல் பண்ணுங்க.
ஸோ நேம கிரியேட் பண்ணுங்க. ஒரு நாள்ல 10,000க்கு கண்டிப்பா நீங்க எவ்வளவு பெரிய கட்டுத்தார போட்டாலும் சரி, நீங்க 10 லட்சம் கொடுத்து கட்டுத்தார போட்டாலும் சரி, 1 கோடி ரூபாய் போட்டு கட்டுத்தார போட்டாலும் டைரக்டா நீங்க மார்க்கெட்ல 10,000 ரூபாய்க்கு சேலே பண்ண முடியாது. 3,000ல இருந்து ஸ்டார்ட் ஆகும். அதுக்கு கம்மியில இருந்து ஸ்டார்ட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. ஸோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாம ஒரு 10,000 5,000த்துல போட்டு ஸ்டெப் பை ஸ்டெப் கத்துக்கணுங்க. ஏன்னா கட்டுத்தார போறதுங்கிறது ஒரு சின்ன வேலை கிடையாதுங்க. நீங்க இனிஷியலா கட்டுத்தார போடும் போதுங்க கரெக்டா கட்டாம கால் கை இழுத்துக்கும். நீங்க ரிங்ல போடுறீங்கன்னா அது மிரண்டுட்டு கிடக்கும். அதை பக்குவப்படுத்துறதுக்கு உங்களுக்கு தெரியாது. நீங்க சப்போஸ் கைத்திலேயே கட்டி வைக்கிறீங்களோ இல்ல ஏதோ ஒண்ணு பண்றீங்க அப்படின்னாலும் அதுக்கு நான் பக்குவம் நீங்க கத்துக்க வரைக்கும் ஹியூஜ் வால்யூம் பண்ணவே கூடாது. இழப்பு இருந்துட்டே தான் இருக்குங்க நீங்க ஹியூஜ் வால்யூம் பண்ணும்போது. கடைசியா ஒரே ஒரு கேள்வி, அதுக்கு மட்டும் தெளிவான ஒரு பதில் கொடுங்க. நாட்டுக்கோழி வளர்ப்பு அப்படின்னு வரும்போது கறி தேவைக்காக கோழிகளை வளர்த்து விற்பனை பண்றது வந்து லாபகரமா இருக்கா, இல்ல கட்டுத்தரை போட்டு விற்கிறது லாபகரமா இருக்கா? எதை செய்யலாம் அதை சொல்லுங்க. இனிஷியல் டேஸ்ல வந்து கறிக்கு வளர்த்துறது பெஸ்ட்டுங்க. ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் கம்மி. ஓகே ஓகே. இன்வெஸ்ட்மெண்ட் கம்மி. டோட்டலா ஒரே ஷெட்ல எல்லாத்தையும் விட்டுறலாம். சேஃபருங்க. ஓகே. டக்குன்னு இன்ஃபெக்ஷன் ஆகுது ஒரு 2 கிலோ சைஸ்ல கொண்டு போய் மீட்டு கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு லாஸ் கிடையாது. சரிங்க. நீங்க எடுத்த உடனே வந்து நான் உங்களுக்கு விளையாட்டுக்காக நான் தயார் பண்றேன் அப்படின்ட்டு வந்தீங்கன்னா சரிங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டும் அதிகம். ஓகே. அதே சமயம் உங்களுக்கு இழப்புக்கும் அதிகம். ஆனா ரேசியோ பாத்தீங்கன்னா சரி, விளையாட்டுக்கு நீங்க ரெடி பண்றது தயார்படுத்துறதுலதான் வந்து லாபகரங்க. அதிகம் லாபம் அதிகம் லாபம் ரெண்டுலயுமே இருக்கு. அதுல அதிகங்க. ஓகே. அதுல அதிகம். மறுபடியும் ஒரு 3 மாசம் எக்ஸ்ட்ரா ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. ஓகே. நல்ல டபுள் டைம் காஸ்ட்ல பண்ணுவீங்க. ஓகே ஓகே. பட் வந்து இதுல பியூர் ஆஃப் வந்து அனுபவம் தான் முக்கியம். சோ முதல்ல கறிக்கு வளர்த்த ஆரம்பிங்க. ஓகே. கறிக்கே கொஞ்சம் குவாலிட்டியா தேடி செலக்ட் பண்ணி வாங்கி உருவாக்குங்க. ஓகே. அதை ஒன்னு ரெண்டா சேல் பண்ணுங்க. பார்ட் டைமா உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா கறிக்கு கொடுங்க. இல்லாட்டி வச்சிருந்து ஒரு மீடியமான ரேட்டுக்கு சேல் பண்ணுங்க. சரி. ஸ்டெப் பை ஸ்டெப்பா இம்ப்ரூவ் பண்ணுங்க. நான் எடுத்தோன்னே நான் 10,000க்கு விற்கணும்னு சொல்லிட்டு லட்சக்கணக்கில் சேவல் வாங்குறதோ லட்சக்கணக்கில் கொடுத்து பொட்டை வாங்குறதோ அது சரியா இருக்காதுங்க. ரொம்ப அருமையா சொன்னீங்க பிரதர். அருமையான கருத்துக்கள் எடுத்து வச்சிருக்கீங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பிரதர், இந்த வீடியோக்கள் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது பட்டா வேணும்னா உங்க தொடர்பு இங்க கொடுத்துடலாம் இல்லையா? தாராளமா அவங்க உங்களுக்கு தொடர்பு. ஓகே பிரதர். பட்டா மட்டும் தான் கிடைக்குங்க. கண்டிஷன்ல நம்ம கிட்ட சேவலே இருக்காது. புரியுது. தெளிவா மென்ஷன் பண்ணிடலாம். கோழிக்கு போடுறதுக்கு சேவல் கிடைக்கும். கோழிக்கு போடுறதுக்கு தான் பட்டாவா கொடுக்கலாம். பட்டா வந்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதை பத்தி பிரச்சனை இல்லைங்க. சரிங்க. பட் கண்டிஷன்ல இருக்காது. வர வர அனுப்பிட்டே இருப்பாங்க. ஓகே ஓகே. அதனால கண்டிஷன்ல கொடுக்க முடியாதுங்க. ரொம்ப அருமையா சொன்னீங்க பிரதர். இவ்வளவு நேரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களோட இந்த 17 வருட கால இந்த கோழி வளர்ப்பு அனுபவங்களை எங்கிட்ட பகிர்ந்துகிட்டீங்க. ரொம்ப நன்றி. உங்களோட கட்டுத்தரை மென்மேலும் வளர வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க. நன்றி பிரதர்.